Hello everyone, எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் லாவண்யா. வெல்கம் டு மாம்ஸ் விஷ் தமிழ் யூடியூப் சேனல். இன்னைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல நீங்க என்ன மாதிரியான வீடியோ பார்க்க போறீங்க? ஒரு ஹெல்த் டிப் வீடியோ தான். இந்த ஹெல்த் டிப் யாருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னா, யாரெல்லாம் பிறந்த குழந்தையில இருந்து ஒரு 5 இயர்ஸ் கிட் வரைக்கும் வீட்டுல வச்சிருக்கீங்களோ, நீங்க எல்லாருமே இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம எண்ட் வரைக்கும் பார்க்கணுன்றது தான் என்னோட ரெக்வெஸ்ட். சோ அப்படி என்ன இந்த யூஸ்ஃபுல்லான ஹெல்த் டிப்னு பாத்தீங்கன்னா, உரை மருந்து. இந்த உரை மருந்தை பத்தி தான் நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். இந்த உரை மருந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு, பட் அதே அளவுக்கு தெரியாத இருக்கவும் வாய்ப்பு இருக்கு. இது நம்ம பாட்டி அம்மாக்கள் எல்லாமே நம்ம குழந்தைங்களுக்கு, நம்ம குழந்தையா இருக்கும் போதும் இப்ப என்னோட குழந்தைக்கும் எங்க அம்மா எல்லாம் யூஸ் பண்ணதுதான் இந்த உரை மருந்து. நான் என் கிட்டுக்கு 3 இயர்ஸா இதை நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன். சோ இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த 12 பொருளும் சேர்ந்தது தான் உரை மருந்து. இப்ப அது என்னென்னு பார்க்கலாம். ஜாதிக்காய், மாசிக்காய், கடுக்காய், சித்தரத்தை, அதிமதுரம், வசம்பு, ஜபத்திரி, கசுக்கட்டி, சுக்கு, பெருங்காயம், திப்பிலி அரிசி, மொடிக்குச்சி. இந்த 12 பொருளையும் தீயில சுட்டு ஒரு கல்லுல உரசி குழந்தையோட நாக்குல தடவறதுனால தான் இதுக்கு உரை மருந்துன்னு பேர் வந்தது. ஆனா நம்ம இதை கரெக்டான குவான்டிட்டியில குழந்தைக்கு கொடுக்கணும். உரை மருந்த, உரை மாத்திரைய இப்ப எல்லா நாட்டு மருந்து கடையிலயும் விற்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது எனக்கு ஒரு சித்தா டாக்டர் தான் இதை ரெக்கமெண்ட் பண்ணாரு. இது எல்லா குழந்தைங்களுக்கும் கொடுக்கலான்னு சொல்லி. இப்ப வாங்க எப்படி கொடுக்கலான்னு பார்க்கலாம். இப்ப பாருங்க, இதுதான் அந்த உரை மாத்திரை. நம்ம கரெக்டான ரேஷியோல தான் கொடுக்கணும் குழந்தைக்கு. அதிகமான குவான்டிட்டியில கொடுக்க கூடாது. அதனால கரெக்டான காம்பினேஷன்ல இந்த உர மாத்திரையை செஞ்சிருக்காங்க. இது எனக்கு ஒரு சித்தா டாக்டர் தான் ரெக்கமெண்ட் பண்ணாரு. ஸோ 1 மாதம்ல இருந்து 6 மாத குழந்தைக்கு நீங்க இந்த சின்ன மாத்திரைய ஆஃபா கட் பண்ணி அதுல பாதி மாத்திரையை நீங்க தாய்ப்பால், பசும்பால், தேன், அப்படி இல்லைன்னா வாட்டர், தண்ணி கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். கலந்து அதை குழந்தையோட நாக்குல நீங்க தடவணும். இப்ப 6 மாதம் வரைக்கும் அரை டேப்லெட் கொடுத்துட்டு 6 மாதத்துல இருந்து நீங்க 5 வயசு குழந்தை வரைக்கும் ஒரு டேப்லெட்டை நீங்க ஃபுல்லாவே ஒரு குழந்தைக்கு கொடுக்கலாம். அந்த ஒரு டேப்லெட்டை நீங்க தாய்ப்பால் 1 வயசு வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கீங்கன்னா சேம் தாய்ப்பாலே யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா தேனோட கலந்து இல்லைன்னா நார்மல் தண்ணியோட கலந்து நீங்க குழந்தையோட நாக்குல தடவலாம். பட் கொடுக்கும்போது கிளீன் ஹேண்ட்ல இந்த மாத்திரையை நல்லா பொடி பண்ணி நீங்க எதை அதை கூட மிக்ஸ் பண்ணி கொடுக்க போறீங்களோ, தேனோ பாலோ அப்படி இல்லைன்னா வெறும் தண்ணியோ, அதை நீங்க மிக்ஸ் பண்ணி குழந்தையோட நாக்குல நீங்க தடவணும். ஓகே, இதை நீங்க எப்பப்ப நீங்க கொடுக்கணும்னா, இப்போ 1 மாதத்துல இருந்து 6 மாத குழந்தைக்கு நீங்க எப்பப்பெல்லாம் நீங்க குழந்தைய தலைக்கு ஊத்துறீங்களோ, ஹெட்பாத் எப்பெல்லாம் பண்றீங்களோ, அந்த ஹெட்பாத் பண்ணி முடிச்ச உடனே இதை நீங்க அந்த ஆஃப் டேப்லெட்டை கொடுக்கணும். இதுவே 6 மாதத்துல இருந்து 5 வயசு வரைக்கும் இருக்கிற குழந்தைக்கு நீங்க ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இதை நீங்க கொடுக்கலாம். இப்ப பாருங்க, நான் தேனோட மிக்ஸ் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். கொஞ்சமா அதுல தேன் விட்டு நல்லா அதுல மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்க கையில நார்மலா அந்த மாத்திரையை ஸ்மாஷ் பண்ணாலே நல்லா பொடியாயிடும். நல்லா இந்த மாதிரி குழைச்சி குழந்தையோட நாக்குல தடவணும். இந்த மாதிரி உரை மாத்திரை உங்க குழந்தைகளுக்கு நீங்க கொடுக்கறதுனால என்ன பயன்கள்னு பாத்தீங்கன்னா, இது முதல்ல உங்க குழந்தையோட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும். பசியின்மை இருந்தா அதை போக்கி நல்லா பசிக்க செய்யும். அது மட்டும் இல்லாம வயிற்று உபாதைகள் எது இருந்தாலும் அதையும் சரி செய்யும். அடிக்கடி சளி, ஜுரம், இரும்பல் அந்த மாதிரி உங்க குழந்தைக்கு வருதுன்னா அது வராமையும் இது தடுக்கும். சோ இந்த உரை மருந்து எப்படி குழந்தைங்களுக்கு கலந்து கொடுக்கணும்ன்றதையும் இப்ப நம்ம பார்த்தோம். இந்த மாதிரி கேப்சூல்ஸ் ஒரு பாக்ஸ்ல 5 ஸ்ட்ரிப்ஸ் விக்குது. நீங்க லூஸ்லயும் தருவாங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரிப் வேணாலும் தருவாங்க. நான் பாக்ஸை தூக்கி போட்டுட்டேன். இந்த மாதிரி 5 ஸ்ட்ரிப்ஸ் இருக்கும். இதெல்லாம் நான் எம்டி பண்ணது. சோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதை கேட்டுட்டு உங்க குழந்தைகளுக்கு நீங்க கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனா ஒரு சின்ன டவுட், தயக்கம் இருக்கு அப்படின்னா நீங்க கண்டிப்பா உங்க ஏரியால இருக்க சித்தா டாக்டர்ஸை கன்சல்ட் பண்ணி அவங்க ரெக்கமெண்ட் பண்ண உடனே நீங்க கண்டிப்பா இதை ஸ்டார்ட் பண்ணலாம். நான் இதை என் கிட்டுக்கு 3 இயர்ஸா கொடுத்துட்டு தான் இருக்கேன். சோ இந்த எல்லா பொருளையும் அது மாதிரி சுட்டு கொடுக்கறது ரொம்பவே கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி கேப்சூல் ஃபார்ம்ல இருக்குன்றது நிறைய பேருக்கு தெரியல. அதனாலதான் இதை ஒரு பதிவா நான் போடணும்னு நினைச்சேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம மாம்ஸ் விஷ் தமிழ் யூடியூப் சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. இதோட நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஸ்டே ஹெல்த்தி அண்ட் கீப் ஸ்மைலிங். டாடா, பை பை.